தேவை அளவு தண்ணி முருங்கைக்கீரையும் போட்டாச்சு. கொதிக்க வைக்கணும். 15 வெங்காயம், 2 வெள்ளைப்பூடு, 1 தக்காளி, மிளகு சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் தக்காளி உள்ளே போடணும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை அதில் போட போகணும். கருவேப்பிலைய இப்போ எல்லாம் போட்டு கொதிக்கணும். இது நல்லா கொதித்து வத்தி வரணும். முருங்கைக்கீரை சூப்பு ரொம்ப நல்லது. அயன் சத்து இருக்குது. இப்போது நல்லா வத்திடுச்சு. அப்போ தண்ணி மேலே வந்துச்சு. இப்போ தண்ணி கீழே வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ வடிகட்டணும். இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை சூப்பு தினமும் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி இருமல் இருந்துச்சுன்னா நீங்கள் முருங்கைக்கீரை சூப்பு போட்டு குடிங்க. ரொம்ப அயன் சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சத்து. கடைசியில் தான் இதில் உப்பு போடணும். இப்போ சூப்பு ரெடி.